ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் டாட் அண்ட் டாட்டர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான கறி லீஃப். முதல்ல எல்லா உணவும் சாப்பிடும்போது நிறைய பேர் கருப்பிலை எடுத்து வெளியில் வச்சு தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம கருப்பிலை சேர்த்து எல்லா ஹெல்த்தியான அந்த கருப்பிலையில் ஹெல்த்தியான திங்ஸை நம்ம சிக்கனில் கொண்டு வரோம். அந்த இது பண்ணுறதுனால நம்மளுக்கு எல்லாம் சத்தும் கிடைக்கும். ஸோ இந்த சுவையான கருப்பிலை சிக்கன் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடலாம். நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், 1 பட்டை சேர்த்துருக்கேன் ஒரு பேனில். அப்புறம் 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிடுங்க சிம்மில் வச்சு. 2 நிமிஷம் ஆனோன்னா இதில் நம்ம கருப்பிலை சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு 1 கப் கருப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணோன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. சூட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் 3 பல் பூண்டு சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானோன்னே நம்ம கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம லேசாக வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சியும் பூண்டோட பச்சை வாசனை போடணுன்னே இதில் நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளோட நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது 1 கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்போட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருப்பிலை சிக்கனுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். நல்லா பொன்னீர் ஆற வர நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினோன்னே இதில் நான் கொஞ்சமாக கருப்பிலை சேர்க்கிறேன். வதங்குங்க. மசாலா பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுவையான கருப்பிலை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.